ஹாய் நண்பர்களே, ஒரு புதுசாக ஒரு ஐட்டம் வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா ஒரே கல்லில் 6 மாங்காய். இந்த ஒரு ப்ராடக்ட் வச்சு நீங்கள் 6 விதமாக யூஸ் பண்ணலாம். என்னென்னு சொல்லி நம்ம பார்க்கலாமா? இந்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸில் வந்திருக்கு, பிளாஸ்டிக் மெட்டீரியலில் வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா பிபிஎஃப் ஃப்ரீ, நிறையா லாக்ஸும் இருக்கும். நீங்கள் சேர் மாதிரி இது வந்து யூஸ் பண்ணலாம். பின்ன பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பாப்பாவை உட்கார வச்சுட்டு பாத் பண்ணுறதுக்காக நீங்கள் யூஸ் பண்ணலாம். பின்ன ஒரு இந்த லாக் இருக்குது, இந்த லாக் வச்சுட்டு நீங்கள் வந்து பூஸ்டர் சேராக வந்து குழந்தைங்களுக்கு வந்து அழகாக யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு இது இருக்குது, லாக் இருக்குது. இதை வச்சு நீங்கள் வந்து காரில் வந்து கார் சீட்டராக வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். கீழே ஒரு லாக் இருக்குது. இந்த லாக்கை நீங்கள் வந்து மேலே சேரில் யூஸ் பண்ணி ஃபீடிங் சேராக வந்து யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிபிஎஃப் ஃப்ரீனால உங்களுக்கு குழந்தைங்களுக்கு வந்து அஃபெக்ட் ஆகாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியாக ஸ்விங்கு மாதிரி சூப்பராக யூஸ் பண்ணலாம். நீங்கள் மாட்டி ஸ்விங் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஒரே ப்ராடக்ட்டில் நீங்கள் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.